Hi friends, welcome to my channel ரசிக்கலாம் ருசிக்கலாம். சிக்கன் ரோஸ்ட் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம். இது அரிசி மாவில் செய்கிற எல்லா டிஃபனுக்குமே நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு தேங்காய் பேஸ்ட்டு செஞ்சுக்கலாம். அதுக்கு அரை மூடி தேங்காய், 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, கொஞ்சம் கசகசா, கொஞ்சம் சோம்பு, இது நாளையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், பேஸ்ட் அரைச்சி எடுத்தாச்சு. தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். 1/2 கிலோ சிக்கன், கருவேப்பிலை, இது கருவேப்பிலை தான் அதிகமாக போடணும். 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நிறையா சின்ன வெங்காயம் வேணும், பெரிய வெங்காயம் போட போகிறதில்ல. 25 சின்ன வெங்காயம் உரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. 50 மில்லி ஆயில், கடலெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். 2 சின்ன சைஸ் தக்காளி, 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட், அப்புறம் இது வீட்டிலேயே அரைச்ச கறி மசால் தூள், கடுகு உளுந்தம் பருப்பு, இந்த பட்டை லவங்கம் ஏலக்காய், இது வந்து கடையில் வாங்குகிற கறி மசால் தூளாக இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. உப்பு தேவையான அளவுக்கு. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். இப்போது குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். குக்கரில் காஞ்சதுக்கப்புறம் 50 மில்லி நம்ம எடுத்து வச்சுருக்க கடலெண்ணெயை சேர்த்துக்கிறோம். எண்ணெய் சூடான அப்புறமா கடுகு உளுந்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிக்க போகிறோம். கடுகு வெடிச்சப்புறமா ஒரு 3 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த கருவேப்பிலை ஸ்மெல் தான் இதில் நல்லாயிருக்கும். அப்புறம் 25 சின்ன வெங்காயம் உரித்து வச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்க போகிறேன். இப்போது இதை நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அந்த தோல்லாம் பார்த்திங்கன்னா வரும், தனித்தனியாக கலண்டு வரும். இப்போ இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு விழுது வெங்காயம் எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்குங்க. ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கணும். இப்போது உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு இந்த டைமில் சேர்க்கறதுனால அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கிறோம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, பணியாரம் அதுக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அதே ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அப்புறம் நம்ம வீட்டிலேயே அரைச்ச கறி மசால் தூள். இது கரம் மசால் தூள் இல்லைங்க, கறி மசால் தூள். போட்டு நல்லா கிளறணும். அப்போ தான் இப்போ நம்ம போட்ட பொடியோட அந்த ஸ்மெல்லெல்லாம் வந்துட்டு ரா ஸ்மெல்லாம் போகும். இப்போது நம்ம கழுவி வச்சுருக்க 1/2 கிலோ சிக்கனை ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஆட் பண்ணிவிட்டு இந்த டைமில் உங்களுக்கு தேவையான உப்பு, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுருங்க. சிக்கன் நீங்கள் எத்தனை விசில் வச்சு வேக வைப்பீங்களோ அத்தனை விசில் விட்டுக்கோங்க. நான் இப்போ 4 விசில் விட போகிறேன். அவ்வளோதான், குக்கரில் கேஸ் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணுறேன், பார்க்கலாம். ஸ்மெல் ஓப்பன் பண்ணோடனே சூப்பராக வருது. சிக்கன் வெந்துருச்சு. இப்போது இந்த குழம்பு அப்படியே கூட சாப்பிட்லாம். ஆனால் நம்ம இப்போ தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் அடுப்பை சிம்மில் வச்சு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுறோம். இப்போது அந்த பேஸ்ட் ஆட் பண்ணோடனே குழம்பு கெட்டியாயிரும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி மறுபடியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி கரெக்டான பதத்துக்கு வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் விட்டுருங்க. அப்போ அந்த பேஸ்ட் அதுவும் குழம்போடு மிக்ஸ் ஆகி நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. 10 நிமிஷம் கழித்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். நம்ம சேனல் ரசிக்கலாம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரசித்து சமைங்க, ருசிச்சு சாப்பிடுங்க. தேங்க்யூ.